வணக்கம் இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா மைண்ட் கிராஃப்ட்டு. இதுக்கு முன்னாடி நம்ம பிகேசி பண்ணிடலாம், நம்ம அப்டேட் காட்டிருப்போம். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ப்ளே பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம ப்ளே பண்ணலாம். இதை பாரு 100% இருக்குது என்கிட்ட சார்ஜு. நான் வந்து இப்போ விளையாட போகிறேன். இதோ என் ஹாலில் தான், அப்போ தான் நெட்டு கிடைக்கும். ஆனால் அந்த அளவுக்கு நெட்டு கிடைக்காது. என் ஹாலில் தான் இருக்கேன். நெட்டு கிடைக்காது. சவுண்டு வாங்கினா ரொம்ப எங்கள் மம்மி திட்டுவாங்க. ஓகே, ஓப்பன் ஆயிடுச்சு. இன்றைக்கி எல்லாம் 150 ரூபாவா? என்னடா 50 ரூபாவா? இப்போ நம்ம ஃபஸ்ட்டு எதுக்கு பண்ண போனால் கிரேஸ் ரெண்ட் போகணும்ல. இப்போ நம்ம கிரேஸ் ரெண்ட் போகிறோம். நம்ம இப்படியே போகலாம். நம்ம இந்த பட்டனில் யூஸ் பண்ணி தேவையான பார்க்கலாம். சைக்கிளில் போகமாட்டேன். சைக்கிள் அப்பே டவுட்டாக இருந்தது. டெலிபோர்ட் மிஷின் யூஸ் பண்ணுறதுக்கு காசு தருவாங்க, 300 ரூபா. சரி, காசு முக்கியம். ஓகே, இப்போ அடுத்தது இப்போ முதல்ல நம்ம இதெல்லாம் பார்த்துங்க. அது நம்மளால் எடுக்க முடியாது. அது போக போக எடுக்க பார்க்க இந்த வீடியோவில் நம்ம இந்த அக்கரைடு நம்ம விளையாட போகிறோம். அக்கறை அதுக்கப்புறம் இந்த வீட்டில் நான் பிகேசி வீடியோவில் உங்களுக்கு பெட்சாப் காட்டியிருக்க மாட்டேன். அதுதான் உங்களுக்கு பெட்சாப்பும் காட்ட போகிறேன். பேச முடியாது. உங்களுக்கு பெட்சாப்பும் காட்ட போகிறேன். அதில் என்னென்னா அதுக்கெல்லாம் காட்ட போகிறேன். பிடிச்ச இடம் தான் ஓப்பன் ஆகிருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஆனால் நேற்று போடுற மைண்ட் கிராஃப்ட் வீடியோ இன்னங்க அது செம்ம கெடுத்துச்சு. ஏன்னா நெட்டு வர திடீர்னு போலனா லேட்டஸ்ட் பேண்டமிக் வந்து கோவிடையும் தவிர செகண்ட் அப்போ எலக்ட்ரானிக் கருவிகளை ரொம்ப யூஸ் பண்றது தான். கோவிட்னால வந்து தேர்ட் தான் பாப்பா அப்பே இருந்துச்சு. தேர்ட் தான் கரெக்டாக இருக்கணும். ஓகே, இப்போ இது மாதிரி எப்படி ஏறி இப்போது இது மேலே ஏறி அதுக்கப்புறம் இது மேலே ஏறி ஓகே, இப்போ ஃபஸ்ட் பாக்ஸ் மேலே போயிட்டு கரெக்டு. பாம்பு எந்த டீமில் வந்துட்டு பாருங்க. ஓகே, இப்போ நம்ம 4th பாக்ஸில் போகலாம். அப்போ கரெக்டு போடி அப்படியே முடிச்சிடலான்னு பார்த்தேன். ரவுண்ட் டைமிங் பார்த்திங்கன்னா இப்போ நான் இங்கே தான் டிசைட் பண்ண முடியாது கொடுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட் பாக்ஸை கொடுத்துருக்கலாம். ப்ளீஸ் கரெக்டாக இருந்துடணும். ஐயோ, ஒரு முயற்சி போயிடுச்சு பாய். சரி இந்த லெவல் யாருக்கும் தெரியும் தெரியும். எனக்கு தெரியும். இது ஒரு வித்தியாசமாக பண்ணுவாங்க. எப்படின்னா இப்படி போயிட்டு இங்கே போயிட்டு இது மாதிரி போயிட்டு இதில் தான் நான் இந்த ஓட்டையில் போயிடுவேன். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டு தான் அவங்க விளையாடும் போதும் நாங்கள் அந்த வீட்டில் விளையாடும் போதும் இங்கே எப்படி நான் இப்படிக்கா போகிறோமோ தருவோம். இப்படி போனால் கொல்படுறது போகணும். எனக்கே தரணும். ஓகே, என்ன சொல்லி நான் இப்படிக்கா போயிட்டேன். இப்போ இதில் போயிட்டு ஃபஸ்ட்டு பாக்ஸு போகலாம். கரெக்டு, நம்ம தான் ஃபஸ்ட்டு. யாரெல்லாம் வரீங்க கம்மி. ஓகே, போயிட்டு நம்ம பெட்டை வந்து கொஞ்சம் பண்ணி 300 ரூபா காசு டிக்கெட் தந்துருக்காங்க. கிரேஸ் ரெண்ட் வச்சாச்சு. இதை நான் போய் பெட்சாப் காட்டுறோம். எப்படி தான் பெட்சாப் இருக்குன்னு பெட்சாப் கரெக்டாக பாருங்க. அக்கறையோட ஒரு மண்டை தெரியும். ஃபஸ்ட்டு என்னென்னா அது இந்த ஃப்ளையிங் ஆர்மர் இருக்குல்ல, அதோட மண்டையா இல்லைன்னா அக்கறையோட மண்டையான்னு செம்ம டவுட் உங்களுக்கு. என்ன இப்படி இருக்காது. ஓகே, இப்போ நம்ம இந்த பெட்சாப்குள்ளே போகலாம். பெட்சாப்குள்ளே போய் முன்னாடி நான் வந்து பெட்சாப்குள்ளே போய் ஃப்ரீ பெட்டு கொடுத்தாங்க. அவ்வளோதான். ஹாய் சார், ஹைகம் சொன்னது இங்கே இப்படி இது புதுசாக லோடு ஆகிட்டுங்களா. இப்போ இதுக்குள்ளே இப்படி போகலாம். குக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் 2000 கிட்ட வாங்கிக்கலாமா? நமக்கு ஒன்றும் தேவைப்படாது.
பாய் கைஸ் வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் நான் மெசேஜ் பண்ணமா தம்பி என்னடா சொல்கிற ஒன்றா கேட்டு நான் உட்காந்துக்கு எனக்கு லவ் டைம் இல்லைடா. இந்த ரூமில் எதுவுமே இருக்காது. ஒரே ஒன்றே ஒன்று வாங்கிறதுக்காக இவ்வளோ பேர் ரூம் வச்சுருக்காங்க. இது இந்த ரூமுக்கு வராமலே போயிருக்கணும்னு நினைக்கிறேன். போகையாச்சு அதே தானே. ஓகே கைஸ் பார்த்தாச்சு. நியூ பெட்டு தான் போலுக்கு. பட் இதுவும் நியூ பெட்டு கைஸ், இதுவும் நியூ பெட்டு. இதுதான் நியூ பெட்டு. நான் வரதுக்குள்ளே எவ்வளோ நிறைய பெட்டு வந்துச்சு. இப்போ இதுவும் நியூ பெட்டு எனக்கு. இதுவும் எங்கள் நியூ பெட்டு. எல்லாம் நியூ பெட்டு ஆயிடுச்சு. இது இந்த ஷாப்புங்க. இதில் தான் அந்த ஃபுட்ஸு அது மாதிரி வாங்க ஷாப்பு. இது எவ்வளோனா இது அப்படியே சாப்பிட்டுருக்கோம். சாப்பிட தான் வேணும். அப்போ அங்கேயே சாப்பிட்றேன். இங்கே வாங்குற மாதிரி இருக்குங்க. எங்கே அதை வாங்குறது? இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா இது ரெண்டுமே சேர்த்தா 25 ஆகும் நமக்கு. இது மட்டும் 2000, சாப்பாடு மட்டும் 2000. மொத்தமாக நம்ம வாழ்ந்தால் கூட 4000 தான் வரும். இது ஒரு கிட்டன் பவுலு போய் மரம் வந்துடுது. ரொம்ப நாள் பார்க்கனால எல்லாமே புதுசாக மாறிடுச்சு. பாய் பாய். ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறது வந்து பண்ணா பேபி ஷால் எனக்கு இது நான் இது கூட பார்க்கணும். இது கூட ஆமாம் கைஸ் கொண்டு வந்திருக்கான். ஓ 4 ஹவர்ஸில் இது போயிடும். இது சாதா ஒன்றும் அப்டேட் பண்ணி அது ஃபுல்லாகவே நீங்கள் அப்படியே எடுத்துவாங்களா? எப்படி போகணும் பார்த்தீங்களா? அப்படி முடிச்சு போனால் அப்படியே உள்ளே போயிடுவாங்களா? இப்போ நம்ம ஸ்கூல் பக்கம் போகலாம். நம்மளாம் ஸ்கூல் லீவ் விட்டாங்க. அதனால் ஸ்கூல் எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம அப்படியே ஸ்கூல் ட்ரெஸ் வாங்கணும். அதனால் நம்ம ட்ரெஸ் வாங்கலாம். ஸ்கூலில் இதில் தான் அப்டேட்டு. இதுதான் ஸ்கூல் ட்ரெஸ் ஆம்பளைங்க. அதில் போகணும். போயிட்டு தரணும். சீக்கிரம் எங்கே பார்க்குற கேமரா இது ஆம்பளை இருக்குது. நம்ம ஸ்கூல் ட்ரெஸ் போட்டால் சரி. என்னோட புக்கு எடுக்குது. எதான் புக்கு எடுத்துருவாங்க. மேம் நம்ம எங்கே மேம் ட்ரெஸ் இருக்கு? பக்கத்து கிளாஸ் இருக்கா? பக்கத்து கிளாஸா மேம்? மேம் ஒரு ஸ்நாக்ஸ் எடுமா இது. தேங்க்ஸ் இருக்கும். ட்ரெஸ் மேம் எனக்கு ட்ரெஸ் மேம் ட்ரெஸ் என்ன மேம் எனக்கு ட்ரெஸ் வேணும் மேம். சரிப்பா கொடுக்குறேன். ஓகே மேம். அதான் ட்ரெஸ் கொடுத்துவா. சரி மேம். குட் பாய். தேங்க்ஸ் மேம். ஓகே மேம். ஒரு பெஞ்சு மேம் உட்காந்துட்டேன். நான் 4 மேம். தேங்க்ஸ் மேம். எனக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டீங்க. பாய் பாய். பாய் மேம். ஓகே மேம். நான் இந்த அக்கறை பக்கமாக போனேன். அக்கறை கையை உடச்சிட்டே இருந்துச்சா பாவம் கொடுத்தேன் மேம். ஓகே மேம். எங்கே அந்த அளவுக்கு எலக்ட்ரிசிட்டி இல்லை. ரோபாங்க பீஸாவா? இது அப்டேட்ரா? சரி நீங்கள் ஜாஸ்தி நிற்கலையா? இது புதுசு. இது புதுசு. அது இது ரெண்டு வருதோ. இது எங்கே பார்த்தோம். இதுவா? அப்படியே ஒரு கேமரா எடுத்துக்கலாம். ஃபோட்டோ ஓகே எடுத்தாச்சு. ஃபோட்டோவை ஷேர் அண்ட் ஃபீட் கொடுத்துக்கலாம். நீங்கள் யார் ஒன்றுனா ஃபாலோ ஒரே ஃபாலோ இங்கே நான் ஃபஸ்ட்டு பச்சை விட குட்டி நான் ஃப்ரெண்டை பிடிச்சாங்க. தெரியுமா தெரில ஆர்டர் பண்ணேன். இல்லை இதாங்க ஃபஸ்ட்டு ஃபோட்டோ.
நான் சைக்கிள் வாங்கின அப்போ நான் எடுத்த ஃபோட்டோ, எட்டு நாள் முன்னாடி அங்கே நம்மளுக்கு வந்து 200 ஃப்ரீயாக கிடைக்கும். ஓகே ஓகே நம்ம ஆடை ஸ்கிப் பண்ணிட்டோம். ஆட் வந்துச்சு, என்னடாச்சு இது 3000 காயின்ஸ் ஆடப்பாங்க. இதுக்கு நம்ம 2 ஜெம்ஸ் கிடைக்கும், டைமண்ட் கிடைக்கும். ஓகே இங்கே யூஸ்ரீ பவர் அப்பா அப்புறம் ஒரு வேலை ஜம்பிங்கா பவர் அப்னு சொல்கிறாங்க. உள்ள சீன் வச்சுருப்பாங்க. இது அப்டேட் அடிச்சிருக்காங்க, எல்லாம் மாற்றலை. நான் பார்த்துருக்கீங்களான்னு தெரியல. நான் பார்த்துருக்கேன் தெரியலன்னு நினைக்கலாம். ஆனால் இது அந்த அப்டேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம பிஎஸ்சி வீடியோ போடும்போது எல்லாம் இருந்துச்சு. ஓகே வேறு என்ன பண்ணலாம், நம்ம இப்போது டான்ஸ் எடுத்துகிட்டு போய் வருங்கம் டான்ஸ் அப்படின்ற மாதிரி டான்ஸ் போடணும். மங்கசம் டான்ஸ் கங்கம் டான்ஸ் அதை பற்றி கேட்பேன். இதோ இதுதான் கங்கம் டான்ஸா? இதானது? இதுதான் கங்கம் டான்ஸ். கங்கம் ஸ்டார் ஜிங்குச்சிக்கா ஜிலுக்குச்சிக்கா தேங்க்ஸ். ஓகே இந்த 2 பேரை வச்சுருக்காங்க. இந்த டே எல்லாமே ஒன்று வாங்கினா எவ்வளோ சம்பளம் போகணும்? ஓ நீ தான் எமௌண்ட்டா டெஸ்ட்டாக கொடுப்பாங்க. ஓகே ஏதாச்சும் எல்லாத்துக்கும் ஓகே தாங்க தம்பி. உன்னை பார்க்க தம்பி, உங்களுக்கு எவ்வளோ தம்பி போகணும்? எவ்வளோ விலையா தம்பி? ஓ இந்த பவரை பார்த்துட்டேன். ஓ அப்போ இவனுக்கு இதே மாதிரிக்கா? இல்லை இவனுக்கு இது மாதிரி இல்லை. என்ன இது மாதிரி கேம் பண்ணுவாங்க, ஏதோ இதெல்லாம் காட்டுற மாதிரி இல்லை. தங்கம் டான்ஸ் அப்படியே ஒரு உள்டாஜ மாதிரி ஆயிடுச்சுலாம். அப்படியே கோப்பு அமௌண்ட்டில் இது வாலி ஜான் சோமான் பதி கோச்சா பாதம் புளி சக்கு சக்கா ஜடுக்கு நான் தண்ணி முட்டில் போட்டுப்பேன் தூங்கலாம் அப்படின்ற மாதிரி அமௌண்ட் போட்டு வச்சுக்கலாம். சரி பாப்பா தம்பி எப்படியா எல்லாம் வாங்க போட்டுல இங்கே அப்போ செம்ம பேசினா இதுதான் பண்ணி பார்க்கலாம்னு நினச்சேன். அதே அடப்பால் தான் இப்போ யூஸ் பண்ணேன். சைடில் போயிட்டேன். எவ்வளோ தம்பி ஒரு ஜூஸு எவ்வளோ தம்பி ஒன்று 50 ரூபா வானா பாரு காசு பண்ண ரூபா அப்படியே காசு பண்ண வாடா இருக்கு. இது என்னடா ஃப்ரீ செஸ்ட்டும் ஒன்று இருப்பாங்க. ஏங்களும் புது செஸ்ட் இவன் ஃப்ரீ செஸ்ட்டா? இல்லையே யாரோ தான் ஃப்ரீ செஸ்ட்டாக இருப்பாங்க இங்கே. சரி எனக்கு அதை தெரியல. நம்ம இதுக்குள்ளே போய் பார்ப்போம். ஓகே இதுக்குள்ளே போயிட்டு பார்ப்போம். என்ன டிவிலேருந்து கேட்ட வச்சுருப்பாங்க. ஓகே இது அதெல்லாம் இதில் தயார் எதில் இருக்கும் கரெக்டாக என்னங்க எதுலமே இல்லை. அப்படி எங்கெங்க போயிருக்காங்க எதில் இருக்கான் அப்போ எல்லாமே அப்புறம் எல்லாத்துலேயும் எதுலையுமே இருக்காதா? இது சோஷியல் மீடியாவை ஃபோட்டோ எடுத்ததுலாம் இருக்கும். 2 மினிட்ஸ்க்கு முன்னாடி இங்கே ஃபோட்டோ எடுத்துருக்காங்க. அதாங்க இங்கே 2 பேர் இப்போ தான் பார்த்தோம். எஸ் 2 பேர் இப்போ தான் பார்த்தோம். தலைவர் இவர் யார் இந்த ஃப்ரீ கேமில் இருக்காரு. கேம் ஓவரா? என்னது கேம் ஓவரா? என்ன கேம் இது? ஓ வாந்த ஃபோட்டோஸு ஸ்டிக்கர் போஸ்ட் பண்ணியிருப்பாங்க. எங்களுக்கு தான் தெரியும். ஓ பீசஸ் ஓ ஃப்ளைங் ஆர்மர் கேர்ள்ஸோட ஃப்ளைங் ஆர்மர் இதுதான் கைஸ். அந்த ஆல்ஸ்டோ பாஸ் இதுதானே
இது அப்படியே தெரியுது ஸ்டிக்கரு அப்படியே தெரியுது. இதுவும் ஸ்டிக்கரு. ஓகே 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 ஃபாலோவர்ஸ்னால் என்னது ஃபாலோயிங்னா என்னது? ஓகே ஏதோ தம்பி உங்ககிட்ட சார் ஞாபகம் யாரும் இருந்தாரு அவங்க கூட ஸ்பெண்ட் பண்ணுறேன். அப்புறம் நம்ம இவன் கூட பேசி இப்போதான் இவ்வளோ சரி கூட என் ஃப்ரெண்டு பற்றி என்ன பண்ணிக்கலாம் இருக்கும். அப்போ ஓகே ஓகே யார் இது வேலை நினச்சேன் எஸ்பி சார் நீங்கள் உண்மைன்னு நினச்சேன்னா இது பொம்மையா என்னங்க சார் நீங்கள்? சார் யார் நீங்கள் சார் என்ன இருக்கீங்க? ஐயோ போய் எஸ்கே போயிடலாம். ஐயோ இங்கே பேய் வந்துருச்சு யாராச்சும் ஒரு பென்ஷன் வைக்கணும் அது வந்து ஓகே கைஸ் இப்போ நம்ம பார்த்துக்கணும்னு நினைக்கிறேன் எல்லாத்தையும். கோகனட் ஷாப்பில் ஒரு கோகனட் ஜூஸ் குடிப்போம். அப்போ தான் பவர் ஏறும். கோகனட் ஷாப் ஜூஸ் ஷாப் வருது. அது என்ன சார் என்ன சார் எல்லாத்தையும் 50 ரூபாய்க்கே வைக்கிறீங்க. ஒரு ஜிம்மா இது 1000 ரூபாய் நம்மக்கிட்ட இருக்கு. இது தேவை என்னது சார்? ப்ளூபெர்ரி டீயா? மின்ட் ப்ளூபெர்ரி டீ, ரெட் பபுள் டீ, ட்ரை கோகனட் இது வாங்க. ஓகே நம்மக்கிட்ட கோகனட் இருக்கு. சம்மர் டைம் என்னடா சம்மர் டைம் சொல்கிறாங்க? எஸ்கியூஸ் மீ நீங்கள் யார் இதில் இது கேட்குறதுக்கு? என்னடா இது என்னடா இது நோ பேடா? சரி நோ பேட் எதுக்கு டைமாக காட்டுங்க? இங்கே எல்லாம் இது கரெக்டாக காட்டுறீங்க. எல்லாம் இதென்னடா இடியா? டே இந்த இடி தானே தெரியும்டா. அது இதுவும் இடி தான். அதுதான் என்ன பாக்ஸ் சாமான் எங்கடா? அவனு இல்லை இருக்கு. நீங்கள் இது சாமானு ஒன்றுமே இல்லை. நல்லா இருக்கா ஒன்றும்? சரி விடுங்க. சரி ஐயோ அதே வர முடிச்சுன்னா நீங்கள் நம்ம பேசி பார்த்து போகணும் நினைக்கிறேன். ஓகே